Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts, I pop off when I hear people say I cannot. I get off to the thought of proving everyone wrong, I won't stop to the top, so you better back off and get lost. I'ma stay loud, stay proud, never running out. Hi guys, welcome to our guys. இன்னைக்கு நம்ம ஒரு மாருதி ஈகோல இப்படியும் ஆடியோ பண்ணுவாங்களா, இப்படியும் சீட் பண்ணுவாங்களா, இப்படியும் இந்த டோர்க்குள்ள இதெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு அப்டேட் இந்த வண்டிக்கு நான் கொடுக்க போகிறேன். மாருதி ஈகோல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற சீட் வந்து பார்த்தீங்கன்னா ஈகோக்குன்னு தனியாக சீட்டு வரும். அந்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம போட்டுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இனோவா சீட்டு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டோரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் டேமிங் பண்ணுவோம். அந்த வர்ணா வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த டாடா சி இதில் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து மகேந்திராவில் பார்த்தீங்கன்னா டேமிங் பண்ணுவோம் டோரில். ஈகோக்கு டேமிங் பண்ணுவாங்களா? இந்த வண்டி பண்ணியிருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் ஒரிஜினல் பாடியோட எஃபெக்ட். ரெண்டு வித்தியாசம் தெரியுதுங்களா? அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேவிசி சிஸ்டத்தில் வந்து மாடல் MK3 அந்த பேப்பர் வந்து பாலிகிளாஸ் ஃபோனில் கொஞ்சம் ஹெவியாக ஹைரன் ஒரு காம்பவுண்ட் மாட்டி இருக்கும். பேக் வந்து பார்த்தீங்கன்னா மோரல், ஃப்ரண்ட் மோரலில் வந்து காம்பவுண்ட், பேக் மோரல் கோஆக்சல் மாட்டி இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரிஜினல் ஆம்பில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆம்ப் மாட்டி இருக்கும். ஒரு 4 சேனல், ஒரு மோனோ பிளாக். அது மட்டும் இல்லைங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்கோ சப்பு டைட்டாக ஹெவியாக தட்டுற மாதிரி இடிக்கிற மாதிரி ஒரு பேஸ் கொண்ட ஒரு சப்பு ஒரு மாட்டி இருக்கும். கம்ப்யூட்டர் ஒர்க் முடிஞ்சுது. டோர் திறந்தால் டேஷ்போர்ட் லைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பல மின்னும். சீட்டே மின்னு பார்த்தீங்களேன். இப்போ கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சுது. இப்போ முன்னாடி சீட்டில் வந்து கொஞ்சம் ஃபோம்லாம் பண்ணி கொஞ்சம் வண்டியை சீட்டே வேறு மாதிரி பண்ணியிருக்கோம். முன் சீட்டு ஆக்சுவலாக வண்டியில் வர சீட்டு தான் இது. இந்த சீட் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், வெல்ஃபேரில் ஒன்று கொடுத்துருப்பேன். அப்படி சாஞ்சிட்டு அதேமாரி இந்த வண்டி சாய போகிறேன். வேறு லெவலில் சீட் இருக்குது. இந்த வண்டியில் ஒரு சீட் இருக்குது வெல்ஃபேரில், சாஞ்சிக்கலாம் ஜாலியாக. அப்படி ஜாலியாக கூட சாஞ்சிக்கலாம். இப்போ சீட்லாம் பாருங்கள், அமெரிக்கா இதெல்லாம் போட்டிருக்கோம். கம்ப்யூட்டர் ஒர்க் முடிஞ்சது. இதை வந்து இப்போ நம்ம டெமோன்னு பார்த்துட்டு நம்ம ஈகோக்கு ஒரு பாய் சொல்லிடலாம். ஏன்னா இது வந்து ஹீல்ஸ் ஏற வண்டி. அப்போ ஹீல்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங்கில் ஜாலியாக சாஞ்சு உட்காந்துட்டு அப்படியே போகலாம். இந்த வெல்ஃபேரில் சுவிட்சு தட்டினா வரும், இதை நம்ம சுவிட்சு தட்டாமே வரும். பார்த்தீங்களா நல்லா இருக்கு. இப்போ நம்ம டெமோ பார்க்க போகிறோம். இப்போ நண்டு டெமோ பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அமுத்தினா தான் நம்ம போகிற ஒரு சேனலில் புது வீடியோ அப்டேட் ஆகும். ஓகே, இப்போ நம்ம டெமோ பார்க்க போகிறோம். வாங்க டெமோ போகலாம். இப்போ நம்ம ஜேவிசி சிஸ்டத்தில் வந்து பென்ட்ரைவ். ஓகே பிரதர், வா கண்ட்ரோல் வேறு எப்படி சார்ஜர் பக்கத்தில் கண்ட்ரோலா? பேஸ் கண்ட்ரோல் நம்ம எந்த அளவுக்கு லெவல் வேணுமோ அந்த லெவலில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றிக்கலாம். பேஸ் வேண்டாம் அப்படிங்கும் போது, பின்னாடி உட்காந்துருக்கும் போது பேஸ் சப்போஸ் பெரியவங்க இருக்காங்கும் போது கொஞ்சம் பேஸ் கம்மி பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது அப்படியே க்ளோஸ் பண்ணோம்னா பேஸ் சப்பே வராது. நம்ம பண்ணிக்கிற காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த செட்டப் பேர் பேசிவ், டூ பேசிவ் செட்டப். நம்ம வண்டியில் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல இருக்கும். அதாவது ஃப்ரண்ட் ஸ்பீக்கர் இங்கே, பேக் ஸ்பீக்கர் பின்னாடி இருக்கும், கோஆக்சல், சப்வூஃபர் கீழே இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த சீட் பொறுத்தளவு எல்லா சவுண்டும் டேஷ்போர்ட் இங்கே கேட்குற மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா இங்கெல்லாம் ஸ்பீக்கர்ஸ் இருக்காது, இந்த சவுண்டு கேட்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு சவுண்டுங்க, இங்கே சவுண்டு சொன்ன மாதிரி இருக்குல்ல, ஸ்பீக்கர் சவுண்டே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸே இருக்காது, சவுண்டு கேட்கும். My voice should appear to come from a single point in the center of your soundstage. My location should be exact and clearly focused. No part of my voice should appear to come from the left or the right channel. My voice should appear to come from a single point at the far right of your soundstage. இதே மாதிரி மியூசிக் கேட்கும்போது டும் டும் டுமக்க டம் டம் டமக்க டும் டும் டுமக்க டம் டும் ஏ டும் டும் டம் டம் டமக்க டம் டும் டும் டம் டம் டமக்க டம் டும் ஹே பின்னாடி இருக்கா நான் ஆடி பின்னாடி கேக்குது டும் டும் டம் டமக்க டம் டம் டமக்க டம் டம் டமக்க டம் டம் டமக்க டம் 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 டமக்க டம் டம் டமக்க டம் டம் டமக்க டம் டம் டமக்க டம் டம் சவுண்ட் ஓடும். வாய்ஸ் சென்டர்ல இருக்கும். நீங்க ஏற்கனவே கேட்ட பாட்டு பழைய பாட்டே கேட்கணும். அப்போதான் வித்தியாசம் தெரியும். இது இல்லைங்கன்னா இப்போ கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. புது சவுண்ட்ஸ் நிறைய கேட்பீங்க. வாய்ஸ் ஒரு இடத்துல இருக்கும், சப்வூஃபர் ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் எல்லாமே உங்களுக்காகவே வாசிச்சு பாடுற மாதிரி இருக்கும். பின்னாடி இருக்குனால முன்னாடி ஆடியோ இங்கே தான் கேட்கும்.
எப்போவுமே சப்வூஃபர் பேக்கில் போட்டிருப்பாங்க, சவுண்டு பின்னாடி எடுக்கும், அப்படி கேட்கக்கூடாது. எல்லாமே நமக்காகவே பாடுற மாதிரி இருக்கும். முன்னாடியே எல்லாமே செட் பண்ண மாதிரி எல்லாம் சூப்பராக. அண்ணா எந்த ஊர்னா? நாங்கள் இங்கே தான் கோயம்புத்தூர் தாங்க, கவுண்டர் மில்ஸில் இருக்கோம். கவுண்டர் மில்லில் எங்கே வந்து ஆடியோ மாட்டியிருக்குங்க. அந்தளவுக்கு நமக்கு ஒரு இது இல்லை. சரி இங்கே ஆர்என் எல்லாம் விளம்பரம் பார்த்தாங்க, கார் பண்ணிடலாம் அவங்க நிப்பாட்டி கேட்கும்போது அங்கே போய் பண்ணுங்கள், ஆடியோ நல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு வேறு மாதிரி உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு சொன்னாங்க. நல்லா கேட்டு தான் அப்புறம் இங்கே வந்தாங்க. ஆடியோ ஆர்எனுக்கு வந்தோடனே அப்புறம் செட்டு எல்லாம் மாட்டினுங்க, வேறு லெவலில் இருக்குங்க ஆடியோலாம். இங்கேயே உட்காந்து காருக்குள்ளே உட்காந்து கேட்கலாம் போலே ரொம்ப இதாக இருக்குது. இப்போ லாங் டிரைவிங் 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் டிரைவிங். ஆமாம், பாட்டு கேட்காம வேறு வேலையே இல்லைங்க, பாட்டு கேட்குறதா வேலையை. இதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம் கார் டெக்கர்ஸில் சப்போஸ் நிறைய பேர் வந்து நிறைய அவுட்டரில் மாட்டிருப்போம், உங்களுக்கு அந்த அளவுக்கு டீட்டெயிலிங் வராது, வராது. ஓகே, இப்போ நம்மகிட்ட அந்த ப்ராடக்ட்டு மாட்டின வேண்டியவங்க வாங்க, நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஜஸ்ட் அதை வச்சு என்ன பண்ண முடியும், அதில் என்ன எக்ஸ்ட்ரா போட்டு என்ன ஆல்டர் பண்ணி பேசுவோம் பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்து அனைத்து ஆரம்பங்களுக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஆரம் கார் டெக்கர்ஸ். பை பை.